Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்னோட ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன வச்சிருக்கேன்னு தான் உங்களுக்கு காமிக்க போறேன். இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறோம். ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல, பட் ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. என்னோட ஃப்ரிட்ஜ்ல நான் எந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன்னு கண்டிப்பா நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மளோட ஃப்ரிட்ஜை பார்த்துடலாம். நாங்கள் வந்து ஹேர் ஃப்ரிட்ஜ் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து எதுவுமே பெருசாக வெளியெல்லாம் நான் வந்து மேக்னெட் எதுவுமே வச்சுருக்கல. ஒரு லேடி பக் மட்டும் ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்துடலாம். நம்மளோட ஃப்ரீசர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பொட்டேட்டோ ஷார்ட்ஸ் வச்சுருக்கிறேன். இது வந்து ஃப்ரோசர், அதனால் இங்கே தான் வச்சாகணும். அப்புறம் பாலாடை சேர்த்து வச்சுருக்கிறேன். இது வந்து சமோசா ஷீட்டு, இதையும் நம்ம வந்து ஃப்ரீசரில் தான் வச்சுக்கணும். அப்புறம் கீழே வந்து இருக்கிறது விப்பிங் க்ரீம். இவ்வளோ மட்டும்தான் நம்மளோட ஃப்ரீசரில் இருக்குது. இதுக்கு கீழே இருக்கிற செக்ஷனில் நான் என்ன வச்சுருக்கிறேன்னு இப்போ பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயே அதிகமாக ஸ்டோர் பண்ணியிருக்கிறது இந்த பிளேஸில் தான். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன இருக்குன்னா பட்டர் இருக்குது. இது வந்து காலியாக போகுது, அதனால இன்னொரு பட்டர் நான் வாங்கி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வந்து அன்சால்டட் பட்டர் தான் வீட்டில் வாங்குவேன். அப்புறம் வந்து ஒரு மொசரலா சீஸ் இருக்குது. பாக்ஸ்குள்ளேயும் பட்டர் தான் இருக்குது. அதுக்கப்புறமா கோவா வச்சுருக்கிறேன். இது வந்து ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுறதுக்காக. அப்புறம் க்ரீம் சீஸ் இருக்குது. நம்ம வந்து ரெட் வெல்வெட் கேக்லாம் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்காக தேவைப்படும். ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருக்கிறேன், நிறையா ரெசிபீஸில் தேவைப்படும். அப்புறம் சீஸ் ஸ்லைஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு கோவாவும் இருக்குது. அவ்வளோதான் இந்த செக்ஷனில் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்க்குள்ளே டேட்ஸ்லாம் இல்லைங்க. இதுக்குள்ளே நான் என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன்னா மல்லி இலை வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே மல்லி இலை வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் வந்து சாக்லேட் கனாச் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் டப்பா தான் இருக்குது. இது காலி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா மினிட் மேடு கோவா ஃப்ளேவர் இருக்குது. இவ்வளோ தாங்க அந்த செக்ஷனில் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்கேன். நாங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து அதிகமாக பொருள் வந்து ஸ்டோர் பண்ண மாட்டோம். இதில் வந்து சாக்லேட் சிப்ஸ் இருக்குது. 3 எலுமிச்சப்பழம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா உடைச்ச தேங்காய், அப்புறம் ஜாம் இருக்குது. ஒரு ஜூஸ் இருக்குது. அதுக்கப்புறமா தயிர், இவ்வளோ வச்சுருக்கிறேன். மாவு காலி ஆகிடுச்சு, அதனால் அர்ஜென்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்காக மாவு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இது பிரெட் க்ரம்ஸு. இது வந்து தூத் பேடா. நம்ம க்ரோசரி ஷாப்பிங்கில் இந்த பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது டேட்ஸ் இருக்குது. இவ்வளோ தான் இந்த செக்ஷனில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அசிட்டேட் ஷீட் இருக்குது. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாக்ஸில் என்ன வச்சுருக்கிறேன்னா பாதாம் இருக்குல்ல, அதை வந்து முளைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். இந்த பாக்ஸில் அதை தான் போட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி டிஷ்யூவில் போட்டு அதை வச்சுக்கணும். நான் வந்து ஆல்ரெடி வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கிறேன் நம்ம சேனலில். பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மிளகாய் வச்சுருக்கிறேன். இதுவும் டிஷ்யூ போட்டு தான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்னிக்கர்ஸ் மினியேச்சர்ஸ் இருக்குது. இது ரீசெண்டாக தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் ஒரு பாக்கெட்டும் இருக்குது. இதுக்கு கீழே வெஜிடபிள்ஸ் வைக்கணும். நான் வந்து தக்காளி மட்டும்தான் வச்சுருக்கிறேன். வேறு எதுவுமே வெஜிடபிள்ஸ் ஃப்ரிட்ஜில் மேக்ஸிமம் நாங்கள் ஸ்டோர் பண்ண மாட்டோம். இந்த சைடு இவ்வளோ தான் இருக்குது. நம்ம இப்போ டோரில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாட் மசாலா இருக்குது. எந்த மசாலாலாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோமோ அது மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் இருக்கும். அப்புறம் பாவு பாஜி மசாலா, சைனா கிராஸ் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் என்ன வச்சுருக்கேன்னா ஈஸ்ட் இருக்குது. ஈஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஓப்பன் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. கேக் ஜெல் இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து கேக் டெக்கரேட் பண்ணக்கூடிய ஒரு கிளிட்டரு. இது கண்டன்ஸ் மில்க்கு. அப்புறம் இன்னொரு கிளிட்டரும் இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிஸா மிக்ஸு. அதுக்கப்புறம் கேரமல் சாஸ். அங்கே இருக்கிறது இன்னொரு ஈஸ்ட்டு, ஆக்டிவ் ட்ரை ஈஸ்ட் வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் இந்த செக்ஷனில் இருக்குது. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நான் முட்டை வச்சுருக்கிறேன். நான் முட்டை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம், வீடியோக்காக தான் அதில் முட்டை வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நெயில் பாலிஷ் கூடவே கசூரி மெத்தியும் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன வச்சுருக்கிறேன்னா எசன்ஸ் வச்சுருக்கிறேன். நம்ம ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணுவோம்ல, பட்டர் ஸ்காட்ச், ஸ்ட்ராபெரி, மேங்கோ, அதுக்கப்புறமா ரோஸ் மில்க்கு, இவ்வளோ தான் இதில் இருக்குது. இது எல்லாமே நம்ம கேக்குக்காக யூஸ் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு செஷ்வான் சட்னி இருக்குது. கூடவே ஃபாண்டண்டும் இருக்குது. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் விப்பிங் க்ரீம் பவுடர் வச்சுருக்கேன். இது யூஸ் பண்ண மாட்டேன். ஒருவேளை நம்மளோட விப்பிங் க்ரீம் தீர்ந்துட்டுனா அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா டெண்டர் கோகோனட் க்ரஷ் இருக்குது. அதில் பின்னாடி பிளாக் கரண்ட் க்ரஷ்ஷு. இது வந்து ஹெர்ஷீஸ் சாக்லேட் சிரப்பு, ஸ்ட்ராபெரி சிரப்பு அதே மாதிரியே. அதுக்கப்புறம் இது வந்து ப்ளூபெர்ரி க்ரஷ்ஷு.
இவ்வளோ தான் இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிளேஸ் வச்சுருக்கிறேன். இது வந்து என்னென்னா சோயா சாஸ், அதுக்கப்புறமா மயோனைஸ், இது எல்லாமே இந்த செக்ஷனில் இருக்குது. இது கீழே பார்த்தீங்கன்னா சாக்லேட் காம்பவுண்ட்ஸ் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே நம்ம வந்து கேக் ஆர்டர்ஸ் வாங்குறதுனால இது தேவைப்படும், அதனால தான் இது எல்லாமே இதில் வச்சுருக்கிறேன். இல்லாட்டி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலன்னா இது எல்லாமே கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வைக்கலைன்னா கெட்டு போயிடும். அந்த மாதிரிப்பட்ட பொருள் மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் நாங்கள் வைப்போம். வெஜிடபிள்ஸ் எதுவுமே அதிகமாக வாங்கி டம்ப் பண்ணுறதெல்லாம் கிடையாது. எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் வாங்கிக்கிறது. முட்டையும் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அந்த முட்டை செக்ஷன் வந்து காலியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்காதுங்கிறதுனால தான் வீடியோ பர்பஸ்க்காக எடுத்த முட்டையை அங்கே வச்சுருந்தோம். வேறு எதுவுமே கிடையாது. இதில் இருக்கிற இந்த கேக் ஜெல், அதுக்கப்புறமா இதில் மேக்ஸிமம் இருக்கிற பொருட்கள் எல்லாமே அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணாத பொருட்களை இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி எக்கு எதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதுங்க. நீங்கள் வந்து அப்பப்போ தேவைப்படும் போது மட்டும் வாங்கிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.